ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே லைஃப்ல ஒருத்தங்கள ஒரு பர்சனை மட்டும் மறக்கவே முடியாதுங்க. என் லைஃப்லயும் அப்படி இருக்காங்க. யாருன்னு கேட்டாலும் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் தனித்தனி பர்சன் இருப்பாங்கல்ல. அது யாரு? அவங்களுக்காக இவங்க என்னதான் பண்ண போறாங்க லைஃப் டைம்ல அப்படின்றத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா, இது பாத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்லயே மறக்க முடியாத பர்சன் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல. யாரையா மறக்கவே முடியாதுமான்னுவீங்களா? அது யாரு? எங்க அம்மா தான். அம்மாவையா? எதனால மறக்க முடியாது? எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை காப்பாத்துனாங்க. 7 பேரையும் அப்படி காப்பாத்துனாங்க. அவங்கள போல ஒரு தாய் வராது. தாய் தான். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நான் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க? என்கிட்ட பணம் இருந்தால் எல்லாமே செய்வேன். எனக்கு பணம் இல்லை. அப்பப்போ போய் பார்த்துட்டு கையில் 200 100 கொடுத்துட்டு வரேன். என்னை காப்பாற்றுன தெய்வம் தான் என் தாய் தான். அம்மா ஆசைப்பட்டு உங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பாங்களா, எனக்கு இது வாங்கி தரியா அப்படின்னு? என்ன கேட்டாங்க? காட்டன் சாரி வாங்கி கொடுத்தேன். வாங்கி வாங்கி கொடுத்தேன். எப்படி ஃபீல் பண்ணாங்க? சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். என்னோட வெட்டிங் டேக்கு அவங்க வாங்கி கொடுத்தேன். இந்த 20வது வருஷம் வாங்கி கொடுத்தேன். சூப்பர்க்கா. அண்ணா, இப்போ உங்களோட லைஃப்ல வந்து யாரையா ஒருத்தரை மறக்கவே முடியாதுன்னு இருப்பாங்களா? அது யாரு? எங்க அப்பா. எதனால அப்பாவை மறக்கவே முடியாது? எப்படி சொல்றதுன்னா, எல்லாமே அவர் தான் எங்களுக்கு. இந்த இந்த நிலைமை நான் ஒரு அளவு இருக்கிறதுனா அவர் தான் எல்லாமே காரணம். 2 அக்கா கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. லாஸ்ட்டாக நானும் என் தம்பியும் இருக்கோம். எங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணாதே அவர் இறந்துட்டார். அது அவர் நினச்சா இருப்பார் அப்படின்னு தெரில. ஹார்ட் அட்டாக்ல அப்படியே இதுவாகிட்டார், மரணம் ஆகிட்டார். ஆனால் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். சொல்ல அப்பா நம்ம எதுவும் சரியாக பார்க்க முடியாமல் இப்போ கஷ்டப்படுறோம். அப்பா இருக்கு சொல்ல அந்த அருமை தெரியாது. பாதி பேருக்கு இல்லா சொல்ல அந்த அருமை தெரியும். இப்போ உங்களோட லைஃப்ல நீங்க ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னா அது என்னவா இருக்கும்? ஒரு விஷயத்த மாற்றோம்னா இன்னும் நான் நிலைமைக்கு போனோம், கஷ்டப்படணும். 4 பேர் எதிராக சொந்தக்கார எதிராக நல்லா கெத்த வாழணும். ஒருவேளை அப்பா இப்போ இருந்திருந்தா அவருக்கு என்ன நீங்க வாங்கி கொடுத்துருப்பீங்க? என்ன விஷயம் பண்ணிருப்பீங்க? அவர் நான் கேட்டாலும் அது கண்டிப்பாக செஞ்சிருப்பேன். இப்போ இது வரைக்கும் அப்பா ஏதாவது கேட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அவர் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க. எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்? அவர் நல்லா சந்தோஷமா இருப்பார். அண்ணா, இப்போ உங்களோட லைஃப்லயே மறக்க முடியாத ஒரு பர்சன் இருக்காங்களா? கண்டிப்பா எங்க அம்மா. போட்டோஸ் பாத்தீங்க. நான் பெரும்பாலும் அம்மாவை தவிர வேற எதையும் கும்பிட மாட்டேன். சாமியும் கும்பிடுவேன், எப்பயுமே கும்பிட மாட்டேன். அம்மா தான் பெத்த. அம்மாவை தவிர வேற யாருங்க தெய்வம். அவங்க மிஸ் பண்ணி 15 வருஷம் ஆகுது. பட் 15 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு சேரீ ஒன்று எடுத்து கொடுத்தேன். அது இன்னுமே என் ஆட்டோவில் வண்டியில் பத்திரமா வச்சிருக்கேன். அம்மாவை தவிர வேற எதுவுமே கிடையாது. மெயினாக ரொம்ப மிஸ் பண்ணது ஃபீல் பண்ணுறது அம்மா மட்டும்தான். வேற எந்த சமயம் கும்பிட மாட்டேன். அம்மா ஏதாவது உங்ககிட்ட ஆசைப்பட்டு கேட்டிருக்காங்களா? கண்டிப்பா கேட்டாங்க. பட்டு சாரி கேட்டாங்க. பட் வாங்கி கொடுக்கும்போது, வாங்கி தர நிலைமையில நல்லா இருக்கும்போது அவங்க எங்க உயிரோட இல்லை. உங்களோட லைஃப்ல நீங்க ஒரு விஷயத்த மாத்திடணும் அப்படின்னா எதை மாத்துவீங்க? நான் எனக்கு பிடிச்சது எதையும் மாத்திர இருப்பேன். என்னுடைய போக்குல நான் எப்பயுமே வாங்கிடுவேன். அடுத்தவங்களையும் யாரையும் கஷ்டப்படுத்துவோம், நமக்கு பிடிச்ச மாதிரி நான் வாங்கிடுவேன். உங்களோட லைஃப்லயே மறக்க முடியாத ஒரு பர்சன் இருப்பாங்களே, அது யாரு? என் தம்பி. ஏன் அவங்கள மறக்க முடியாது? அவன் வந்து அம்மா அப்பா செய்கிறத எங்களை நல்லா பார்த்துக்குவான். அதனால எனக்காகவே நம்மளால இன்னும் மேரேஜ் பண்ணாமல் இருக்கான். அதனால அவருக்கு உங்க லைஃப்ல ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு ஒருத்தர் வாழ்க்கை துணைவி கிடைச்சா போதும். அது போதும். என்னைக்காவது உங்க தம்பி உங்ககிட்ட ஆசைப்பட்டதான்னு கேட்டிருக்காங்களா? கேட்டது. அப்படி கேட்டா வாங்கி கொடுத்துருவீங்களா? கேட்டா வசதிக்குள்ள என்னால் முடிஞ்சது கேட்டால் வாங்கி கொடுக்க முடியும். நிறைய காசு அதிகமாக கேட்டால் வாங்கி கொடுக்க முடியாது. அவனுக்கு வந்து ஒரே ஒரு ஆசை என்னன்னா
சொந்தமா ஜேஜிபி ஓட்டணும்னு ஆசை. அது என்னால வாங்கி கொடுக்க முடியாதுல. அப்படி ஒரு வேளை உங்ககிட்ட நிறைய காசு கொடுத்துறாங்க கடவுள் அப்படின்னா வாங்கி கொடுத்துருவீங்க? கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவீங்களா? ஓகே, நீங்க சின்னதா ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்து நீ சூப்பர் அக்கா அப்படின்னு சொன்ன மொமெண்ட் இருக்கும்ல, அது என்னது? சின்னதாவா? சின்னதா அவனுக்கு எதுவுமே நான் வாங்கி கொடுத்தது இல்ல. ஏதாவது கேட்டதும் இல்லை, வேணுன்ட்டு எதுவுமே கேட்டதும் இல்லை, நான் வாங்கி கொடுத்ததும் இல்லை. நான் வேணா அவன் ஏதாவது கேட்பேன், வாங்கி வந்து கொடுப்பேன். அவன் சொல்லுவேன் பரவாயில்ல இந்த அளவுக்கு வாடிடுற வாழ்க்கையை நடத்திடுறேன், இதுவே பெஸ்ட் தான் அப்படின்னு சொல்லுவேன். அவன் தான் அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். அவனுக்கு நான் அம்மா வாங்கி கொடுத்ததில்ல. சரி, ஓகே, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்க தம்பிக்கு வந்து செம்மையா ஒரு gift வாங்கி கொடுப்பீங்க. கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். ஓகேவா? நண்பை அளந்திட எந்த மொழியும் போதாது. ஐயா, உங்களுடைய லைஃப்லயே மறக்க முடியாத ஒரு பர்சன் இருப்பாங்கல்ல, அது யாரு? எங்கள் மனைவி. எதனால அவங்கள மறக்க முடியாது? அதனால் மறக்க முடியலன்னா கொஞ்சம் உயிருக்கு உயிராக நம்ம ஒரு நம்பிக்கை, அவள் தான் பாசம், அவள் தான். ஓகே, உங்களுடைய லைஃப்லயும் உங்க ஒய்ஃப்க்கு வந்து நான் இதை பண்ணணும் அப்படின்னா என்ன விஷயம் பண்ணுவீங்க? எனக்கு தேவைப்பட்ட விஷயத்த பண்ணுவேன், அவங்க தேவைப்பட்ட விஷயம் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பூர்த்தி பண்ணுவேன், அவள் தான். இது வரைக்கும் ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டிருக்காங்களா? அவங்க ஆசைப்பட்டு நகை நட்டு தான் கேட்பாங்க, புடவை ஜாக்கெட் கேட்பாங்க, அவள் தான். வாங்கி கொடுத்துருக்கீங்களா? வாங்கி கொடுத்துருக்கேன். என்ன சொன்னாங்க வாங்கி கொடுத்துட்ட பேரு? இல்லை, எது வந்தாலும் நான் தானே வாங்கி தரேன். இது வந்து எந்த இது வந்தாலும் என் பசங்களுக்கு, எனக்கு எந்த இதுலேயும் என் பசங்களுக்கு நான் தான் எல்லாமே செய்யுது. அதுதான் என் லைஃப்பில், அவள் தான். மற்றபடி வரும். ஐயா, உங்களுடைய லைஃப்லயே மறக்க முடியாத பர்சன் இருக்காங்களா? நம்ம லைஃப்லேயே மறக்க முடியாது என்னுடைய பசங்க தான், என்னுடைய சன்ஸ் 2 பேர். அவங்கள தான் என்னால் மறக்க முடியும். எதனால அவங்கள மறக்க முடியாது? என்னால் மறக்க முடியாதுன்னா என்னுடைய பசங்கன்ற ஒரு காரணம் மட்டும் இல்லை, என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அவங்க மேலே நான் பாசமாக இருப்பேன், எங்கள் ஒய்ஃப் அவங்க மேலே பாசமாக இருப்பாங்க. உங்ககிட்ட ஆசைப்பட்டு ஏதாவது கேட்டிருக்காங்களா? எங்கள் பசங்க நிறைய வாட்டி இது ஒன்றும் கேட்பாங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வாங்கி கொடுத்து ட்ரை பண்ணுவேன், முயற்சி பண்ணுவேன். நீங்க ஏதாவது ஒரு gift வாங்கி கொடுத்து அவங்க சூப்பர்ப்பா அப்படின்னு சொன்ன ஏதாவது ஒரு மூமெண்ட் இருக்கா? நிறைய வாட்டி அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிடுறாங்க பசங்க. ரொம்ப அதில் வந்து எந்த விதமான குறைபாடு எதுவுமே கிடையாது, நல்ல சந்தோஷமாக தான் இருப்பாங்க பசங்க. உங்களுடைய லைஃப்ல ஒரு விஷயத்த நான் மாத்திடணும் அப்படின்னா அது என்னது? காலப்போக்கில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து வேலை செய்யணும், ஒரு நல்ல ஒரு வேலை செய்யணுன்ற ஒரு ஆசை. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? செம்ம ஜாலியாக போச்சுல. நிறைய பேர் அவங்க லைஃப்பில் யார் இம்பார்ட்டண்டான பர்சன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் உங்ககிட்ட என்னால் கேட்க முடியலல்ல. அட, இதில் என்னங்க இருக்குது? கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அதில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாங்களும் அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுப்போம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.